அன்பாக்சிங் பண்ணலாம்னு வாங்க. பிளேட்டு இதுதான் குழம்பு வைக்கிறதுக்கு காய்கறிகளுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. நீங்க செவுத்தோரமா வச்சிடலாம். இதுதான் பாசி. கப்பு எப்படி அழகா இருக்குதுன்னு பாத்தீங்களா? இது வந்து ஸ்பூன். இதெல்லாம் பாசி. இதெல்லாம் தட்டு. இது வந்து காயெல்லாம் வடிக்கிறதுக்கு. இதெல்லாம் வணக்கிறதுக்கு. இது ஸ்பூனு. இது வந்து சாப்பாட்டு கரண்டி. இதெல்லாம் குட்டி குட்டி டப்பா. இதெல்லாம் குட்டி குட்டி டப்பா. இதுவும் டப்பா. மூட முடியலமா? சரியா முடியலமா? இது குக்கர்.
தாத்தா பாட்டி பொம்மை. இது வந்து தாத்தா பொம்மை. இது வந்து ஆயா பொம்மை. என்னவா? இது வந்து கிரைண்டர். இது வந்து குட்டி மிக்ஸி. இது வந்து குட்டி பைக்கு. இது வந்து ஒரு அழகான கத்தி. இதெல்லாம் கிச்சன் செட்டு. நம்ம பார்க்கலாமா? இது வந்து ஹாட் பாக்ஸ். இது வந்து போசி. இது வந்து குடம். இது வந்து 3 அடுக்கு டிஃபன் பாக்ஸ். இது வந்து குக்கர். இது வந்து ஹோட்டல் எல்லாம் குழம்பு ஊத்துருக்கு. இதெல்லாம் குட்டி குட்டி தட்டு. இது வந்து வாத்து குஞ்சு. இது என்னதுமா? கிண்ணமா? ஓ, தெரியாதமா கேட்டேன். அம்மா இதுல மூடி எங்கம்மா? எங்கம்மா? இதாம்மா. இதுலையேம்மா. எப்படிமா இப்படி கொடுத்துருக்குறாங்க தலையினா? இது வந்து தோசை கரண்டி. இதுவும் கரண்டி. இது அடுப்பு சிலிண்டர். இது அடுப்பு. இது டீ ட்ரம். இது வந்து ஒரு அழகான போசி. இது என்னதுமா? இது வந்து டப்பி. இங்க பாத்தீங்களா, பால் போசி மாதிரியா அழகா இருக்குல்ல? இது வந்து பூரி தேக்கிற கட்டை. இதுவும் காய் வடிகட்டுறது. பாத்தீங்களா எவ்வளோண்டு ஸ்பூன் ஆக்குன்னு? இது வந்து அழகான டம்ளர். இதெல்லாம் wood sinks. இது வந்து கிணறு. இது வந்து பூரி கட்டை.
பூரி தேய்க்கிறது. இந்த ஒரு அழகான கப்பு. இதுவும் அந்த மாதிரி அழகான கப்பு. குதிரை. இது நாய். இது வாத்து. இது மாடு. இது மான். இதுவும் வாத்து. இது சேவை. இது ஆடு. இது குட்டி யானை. இது நீர் யானை. கல்லு பார்க்கலாமா? கல்லுலயே ஆட்டாங்கல். இது ராய்கள்.
என்னப்பா உட்டன்ல 2 செட் இருக்குது. இதையும் பாப்போம். இதுவும் அதே மாதிரி தான். சப்பாத்தி கல்லு, இது வந்து குடம், இது ராய்க்கல், இது வந்து அழகு வைக்கிறது, குட்டி குட்டி டால். குட்டி காரு, இது வந்து ராட்டன் தூக்கி இது வந்து ராட்டன் தூரி, குட்டி குட்டியான சோபா செட், இது வந்து கொஞ்சம் பெரிய சோபா, இது வந்து ஒத்த சோபா, இதுவும் சோபா, இது வந்து டிவி ஸ்டாண்டு, இது வந்து டிவி, இது வந்து டிவி, இது வந்து கண்ணாடி, இது வந்து பெட்டு, இது வந்து பீரோ, இது வந்து வாட்ச், இது வந்து லைட், இது வந்து குட்டி டேபிள், இது வந்து கூடை, இது வந்து கூடை, இதெல்லாம் இரும்பு செட்டு, இதெல்லாம் இது வந்து அடுப்பு, இது வந்து கடாயி, கடாயி கடாயாமா, வடச்சட்டி,
இது வந்து முக்காலே என்னன்னு தெரியல. இது வந்து தோசைக்கல். இது வந்து பணியாரக்கல். இது வந்து தோசைக்கல். இது வந்து கரண்டி. இது வந்து எண்ணெய் தேய்க்கிறது. இது வந்து ஸ்பூனு. இது வந்து குட்டி கப்பு. இதுவும் அந்த மாதிரி குட்டி குட்டி கப்பு. இது வந்து காய் வடிகட்டுறது. இதெல்லாம் பிளேட்டு. இதுவும் எண்ணெய் துடைக்கிறது. இது வந்து டீ வைக்கிற கப்பு. இதுவும் ஸ்பூனு. இதுவும் ஸ்பூனு. இதெல்லாமே ஸ்பூனு. இதெல்லாம் கப்பு, குட்டி குட்டி கப்பு. இது வந்து ஸ்டவ் வைக்கிறது. ரெண்டு குட்டி குட்டி டப்பா. இது வந்து விஸ்கு. இது பிளேட்டு. இது வந்து வடிகட்டுறது டீ எல்லாம். இது வந்து கப்பு. இது வந்து எண்ணெய் ஊத்துறது. இதெல்லாம் பிளேட்டு. இதுவும் பிளேட்டு. இதுவும் குட்டி டப்பா. குட்டி பக்கெட்.